வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட் கிச்சன். நம்ம இன்னைக்கு பட்டர் சிக்கன் செய்ய போகிறோம். இது இட்லி, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் 1/2 கிலோ எடுத்துருக்கோம். நம்ம அதில் இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், உப்பு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், இது வந்து கசூரி மேத்தி 1 டீஸ்பூன், தயிர் ஒரு 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கங்க. இதை ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மூடி வச்சுருவோம். இப்போ கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிருக்கேன். பட்டராக போட்டால் கெடுதல்னு சொல்லி 1 ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டிருக்கேன். பட்டர் 1 ஸ்பூன், இப்போ இதில் பூண்டு வந்து ஒரு 6 பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். முழுசாகவும் போடலாம், வதக்குறதுக்கு ஈஸியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். கிரேவி அதிகமாக வேணும்னா 2 வெங்காயம் தேவை. வெங்காயம் நல்லா கலர் மாறணும். முந்திரி பருப்பு ஒரு 15 பருப்பு போட்டிருக்கேன். கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும் முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா. அதாவது முழு பருப்பு இல்லை, உடைச்ச பருப்பு. 2 சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ வெங்காயத்தோட கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனுக்கு வேறு நம்ம 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ கிரேவிக்கு வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா போடுறோம். சிக்கனில் தனியாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தக்காளி பழம், மல்லித்தலை 1 ஸ்பூன் மட்டும். இது எல்லாம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி நல்லா மசியணும். மசிஞ்ச பிறகு நம்ம இதை வந்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணிடுவோம். நல்லா தக்காளி மசியட்டும். போதும், அடுப்பு அமர்த்திடுவோம். இதை ஆற ஊற்றி மிக்சியில் அரைச்சிடுவோம். இப்போ சிக்கனுக்கு வந்து 1 ஸ்பூன் பட்டர், நம்ம ஏற்கனவே கரம் மசாலா பவுட்ரு வேறு போட்டிருக்கோம். அதிலே வாசனை பொருள்லாம் இருக்கும். இப்போ ஒரு ஏலக்காயும் 1 கிராம்பும் மட்டும் போடுறேன். உங்களுக்கு இந்த மசாலா பொருளுடைய ஃப்ளேவர் அதிகமாக வேணும்னா இதோட ஒரு பட்டை 1 சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன், இப்போ நம்ம ஊற வச்சிருக்க சிக்கன், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச விழுது
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். நம்ம ஏற்கனவே வந்து அரைச்ச விழுதுலேயும் உப்பு போட்டிருக்கோம், சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. உரப்பு வந்து நான் கரெக்டாக போட்டிருக்கேன். நான்வெஜ் சாப்பிட்றவங்க சில பேர் உரப்பு அதிகமாக வேணும்னு நினைப்பாங்க. அப்படி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட்டிக்கணும். இதை வந்து மூடியை போட்டு சும்மா மூடி வச்சு 10 நிமிஷம் வேணாலும் வேக விடலாம். இல்லை நேரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா குக்கரில் மூடி ஒரு சவுண்டுக்கு வச்சிடலாம். ஒரு சவுண்டுக்கு வச்சுருப்போம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீம், இதை ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குது. உரப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.